Hello friends, welcome back to your YouTube channels and these things. இன்னைக்கான வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்கு ஒரு லேட்டஸ்ட்டாக ஒரு மைக் ஒன்று வாங்கியிருக்கோம். Boya BY-M1 Mic. இது ரொம்ப நாளாக நம்மளுக்கு வாங்கணும் அப்படிங்கிற மாதிரி ஆசை இருந்துச்சு. இப்போ தான் பார்த்தீங்கன்னா கொஞ்சமாக அமௌண்ட் சேர்த்து நம்ம இந்த Boya BY-M1 Mic வாங்கியிருக்கோம். இது பார்த்தீங்கன்னா நமக்கு ஃபோனில் யூஸ் பண்ணலாம், கேமராஸில் யூஸ் பண்ணலாம், ரெக்கார்டர்ஸில் யூஸ் பண்ணலாம், எல்லாத்துக்கும் இது சூப்பராக சப்போர்ட் பண்ணும். இதோட ரேட் பார்த்தீங்கன்னா $750 வந்துச்சுங்க. இதிலே பார்த்தீங்கன்னா நிறையா டூப்ளிகேட்ஸ் வந்துக்கிட்டு இருக்குது. நம்ம எப்படி ஒரிஜினலை கண்டுபிடிக்கிறது அப்படிங்கிறத பார்ப்போம். ஃபஸ்ட் எடுத்தோன்னே இந்த போயோவில் இருக்குது பார்த்தீங்கன்னா அது இந்த மாதிரி கட்டாக இருந்துச்சுன்னா அது ஒரிஜினலு. அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி QR கோட் ஸ்கேனர் இருக்கும். இதில் நம்ம போயோவோட கம்பெனி வெப்சைட்லேயே போய்ட்டு அதை ஸ்கேன் பண்ணி நம்ம செக் பண்ணிக்கலாம். அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஒரிஜினலில் மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸ் கிளியராக கொடுத்துருப்பாங்க. ஆனால் டூப்ளிகேட்டில் அந்த மேனுஃபேக்சரிங் டீட்டெயில்ஸ்லாம் அந்த அளவுக்கு கொடுத்துருக்க மாட்டாங்க. இதை வச்சும் நம்ம இது ஒரிஜினலாக இல்லை டூப்ளிகேட்டாக அப்படிங்கிறத கண்டுபிடிக்கலாம். நான் இது அமேசானில் ஆர்டர் போட்டிருந்தேங்க. இதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா முக்கியமான டெக்னிக்குன்னு சொல்லலாம். நம்ம வாட்டரை கொஞ்சம் எடுத்து அந்த போயோன்னு பக்கத்தில் இருக்குது பார்த்தீங்கன்னா அதில் நம்ம வாட்டரை யூஸ் பண்ணி இப்படி லைட்டாக தேய்ச்சோம்னா அது அப்படியே மறைஞ்சிரும். கொஞ்சம் நேரம் கழித்து காஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இந்த போயோ அப்படிங்கிறது நமக்கு கிளியராக விசிபிள் ஆக ஆரம்பிச்சிருங்க. இதை வச்சு நம்ம கூட கண்டுபிடிக்கலாம் இது ஒரிஜினலாக டூப்ளிகேட்டாக இல்லையாங்கிறத. ஏன்னா போயோவில் இப்போ நிறையா மைக்ஸ் டூப்ளிகேட் விட்டுக்கிட்டு இருக்காங்க. நம்ம ஃப்ளிப்கார்ட்டில் ஆர்டர் பண்ணாலும் சரி, அமேசானில் ஆர்டர் பண்ணாலும் சரி, அவங்களுக்கே தெரியாது அந்த அளவுக்கு டூப்ளிகேட்ஸ் நமக்கு ரீச் ஆகும். அதை வச்சு நம்ம இந்த மாதிரி சில டெக்னிக்ஸை வச்சு நம்ம செக் பண்ணிவிட்டு நம்ம ஒரிஜினலாக இருந்தால் நம்ம யூசேஜ் பண்ணிக்கலாம். இல்லைன்னா நம்ம ரிட்டன் போட்டுடலாம். ஆர்டர் போடையிலே பாருங்கள் ரிட்டன் இருக்கா இல்லை எக்ஸ்சேஞ்ச் கொடுத்துருக்காங்களா அப்படிங்கிறத நீங்கள் செக் பண்ணிட்டு ஆர்டர் போடுங்க. முடிஞ்ச அளவுக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் ஆன்லைன் ஆர்டர்ஸை தவிர்த்துட்டு நீங்கள் லோக்கலில் இருக்க ஷாப்ஸில் போய் கூட நீங்கள் ஆர்டர் போட்டுக்கலாம். ஏன் அப்படி சொல்கிறேன்னு பார்த்தீங்கன்னா இந்த மைக் என்னோடய ஃபோனுக்கு சப்போர்ட் ஆகலை. என்னோடய அப்பாவோட ஃபோனில் தான் சப்போர்ட் ஆகுது. அதனால் நம்ம ஆடியோஸும் கூட எங்கள் அப்பாவோட ஃபோனில் தான் ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இப்போ நீங்கள் கேட்குற ஆடியோ கூட பார்த்தீங்கன்னா நம்ம யூஸ் பண்ணுற Boya BY-M1 தான் இன்றைக்கி நம்ம ஃபஸ்ட்டு வாட்டி ரெக்கார்ட் பண்ணிக்கிட்டு இருக்கோம். ரொம்ப ஆடியோ உங்களுக்கே தெரியும் ரொம்ப கிளியராக இருக்குங்கிறது. இதில் என்னென்ன கொடுக்குறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இதில் 6 மீட்டர் லென்த் உள்ள நமக்கு ஒயரோட ஒன்று வந்துடும் மைக்கு. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா விண்ட்ஷீல்டு நமக்கு ஒன்று கொடுக்குறாங்க. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா லேப்டாப்ஸ் அதில் கனெக்ட் பண்ணுறதுக்காக நமக்காக ஒரு ஜாக் 3.5 mm ஜாக் ஒன்று கொடுக்குறாங்க. நம்ம அதை யூஸ் பண்ணிக்கலாம். அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா ஒரு பேட்ரி. இது நம்ம கேமராவுக்கு யூஸ் பண்ணல, பேட்டரியை போட்டு நம்ம கேமரா மோடுக்கு ஆன் பண்ணிக்கணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு கேமராவில் சில ஃபியூச்சர்ஸ் எக்ஸ்ட்ராவாக ஆட் பண்ணி நமக்கு இன்னும் கொஞ்சம் கிளியராக வாய்ஸ் கிடைக்கும். இது பார்த்தீங்கன்னா காலர் கிளிப்பு. நமக்கு கிளிப்பிங் யூஸ் பண்ணிவிட்டு நம்ம ஆடியோ கொடுக்குறதுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு $100 ஒரு மைக் யூஸ் பண்ணியிருப்போம். அந்த மைக் நமக்கு கட் ஆயிடுச்சு. அதுக்கப்புறம் தான் சரி நம்ம வாங்குற ஒரு நல்ல குவாலிட்டியான மைக்காக வாங்கிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம இந்த BY மைக் ஒன்று வாங்கியிருக்கோம். போயோவில் போயோனாவே ஒரு நல்ல பிராண்டு மைக்குக்கு அதை நம்ம வாங்கியாச்சு. இது ஒரு ஃபஸ்ட்டு ஸ்டேஜில் நம்ம வாங்கியிருக்கதா எடுத்துக்கலாம். இதுக்கடுத்து நம்ம தேவைப்பட்டால் ஒயர்லெஸ் மைக் கூட நம்ம வாங்கலான்னு ஒரு ஐடியா இருக்குது. இந்த மைக்கோட ஆடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கா பிடிக்கலையா அப்படிங்கிறது மறக்காமல் கீழே உள்ள கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். இனிமேல் நம்மளோட வீடியோஸில் இந்த மைக் யூஸ் பண்ணி தான் நம்ம ஆடியோ கொடுக்க போகிறோம். ரொம்பவே கிளியராக இருக்க போகுது ஆடியோ. ஏன்னா போயோவில் அந்த அளவுக்கு ஒரு நாய்ஸ் கேன்சலேஷனோட ரொம்பவே கிளியராக கொடுப்பாங்க.